is creating a new value and are capturing value in a new way. So here the value is the verb stressing the difference between innovation and invention. So an innovation is an idea that has been transformed into practical reality. So with that basic note, I welcome all of you for this orientation session from Institutional Innovation Council by MHRD. Now I request Dr. G. Dandapani to deliver a welcome address for this gathering. Thank you, sir. Good evening to all. It's a great honor to welcome all the participants for this orientation session on problem solving and ideation with a focus on first generation entrepreneur organized by Institutional Innovation Council, Kongunadu Arts and Science College, Coimbatore. First of all, with the blessing of our president, respected and honorable Dr. M. Arasamy sir, I would like to welcome our secretary and director, respected and beloved Dr. C. A. Vasuki madam, for your guidance, encouragement and support for all this program. I cordially welcome you, madam. I am very happy to welcome our principal and chairman of Institution Innovation Council, respected Dr. M. Lakshmanasamy sir, for your constant support, guidance and your presence is made this event a success. We are welcoming you, sir. On behalf of Kongunadu Arts and Science College Institution Innovation Council, I am very much delighted to welcome our today resource person, Mr. V. Balaji sir, Managing Director, Kalan Pharmaceuticals, Coimbatore, who is going to give a talk on problem solving and ideation with special focus on entrepreneur. We are cordially welcoming you, sir. Further, I extend a warm welcome to Dr. V. Sinusamy sir, Chief Executive Officer, Dr. S. R. Madhusangar sir, Dean Academics and President of IAC, Dr. S. Balaswamy sir, Dean, Research and Development, Dr. R. Shivaprakash sir, Associate Dean, Research and Development, and Dr. N. Nagarajan sir, for your presence here. We are happily welcoming you all. Finally, it's my great pleasure and happy to welcome all the head of the department, faculty members, research scholars, and students for your presence and support to create success of this program. Once again, we are welcoming you all for this orientation session on problem solving and ideation with focus on first generation entrepreneurs. Thank you for the opportunity. Thank you all. Thank you very much, sir. Dandapani, sir. Now I request our respected principal supporting us for all the endeavors and for all the programs. So now I request Dr. Lakshmanasamy sir, principal of this institute, to deliver a presidential address. Over to principal, sir. Yes, thank you, Narendra Kanda sir. Good morning, good afternoon, sir. Thank you, sir. Good afternoon, present here. Most respected secretary and senior member of Bharatiya University, Dr. C. A. Vasik madam, and our today's resource person, Dr. Balaji Vellingiri, Managing Director, Galien Pharmaceuticals Coimbatore, and alumni, old student of our biochemistry department, classmate of Dr. R.T. Narendra Kannan sir, organizers of the Innovation Council, Dr. Madan Shankar, Dean Academics, CEO sir, Chinnaswamy sir, and Dr. Balaswamy sir, Dean R&D, Kannan sir, Bal Dandapani sir, and Dr. P. Sumadhi, Assistant Professor of Botany, and other organizers. On behalf of the management, I once again welcome you all for the orientation program organized by the Institution Innovation Council, IAC, problem solving and ideation with a focus on first generation entrepreneur. I'm very happy to invite our resource person and old student of our college, the Balaji Vellingiri. I'm also eagerly waiting for his speech and he's going to share his experience. So the topic is problem solving and ideation. Ideation is the creative process of generating new ideas, which can be accomplished through a variety of ideation techniques such as brainstorming and prototyping.
If done right, ideation is what helps founders and executive determine the right problem to solve and how to solve it. So we have already prototyped that. You see, physics student Mr. Priyadarshan already participated in the bootcamp at Delhi and won first prize in the international level at Singapore. Prototype electric bicycle was invented. This is one type of the innovation. And now recently our department under the program they called as the SEED program, Krishnakumari and her team prepared the herbal biscuit. This also for the, we applied for the FFCA certificate. And in addition to that, our department, biotechnology department, so they have prepared one new toothpaste. So like that, there are several new innovation ideas for UG, PG and research college. They are doing under the guidance of the department heads and staff members. The five steps to problem solving. So this is the topic of our resource person. I don't want to touch his topic. For our Prime Minister Modi's Mann Ki Baat, ask people to promote indigenous products. Prime Minister Modi ji called upon people to promote indigenous products for the next 3 years till the completion of India's 75th years of independence. In his last Mann Ki Baat program, All India Radio, Modi ji called for promoting Swadeshi products and exhorted people to motivate others to in buying local products. So in his, he says that, my dear countrymen, can we pledge that by 2022, when we achieve 75 years of independence, we insist and remain steadfast at least for 2 to 3 years of buying products. Made of cancer citizens carrying the fragrance of the sweat of our three men can't be resolved by such things. I do not advocate this for a long time, just till 22, till the completion of 70 years of independence, he said in his address. Again, Modi said this work should just be carried on by government, but young people should step forward across the country, informing small organizations, motivating people, explaining and deciding. Come, we will promote local products, emphasis on local products carrying the fragrance of sweat of our women. That will be the exciting moment of my free India. Let these be the dreams which we proceed. He cited Mahatma Gandhiji, saying he viewed this spirit of Swadeshi as a lamp illuminating the lives of millions as well as bringing prosperity in the lives of the poorest of the poor. He said Gandhiji started a huge public movement to promote India's Indian product as one of its objectives 100 years ago. This was the path shown by towards self-reliance. The India that we breathe freely is liberately by millions of working sons and daughters who underwent numerous tortures and hardship. Many even sacrificing their lives, we attained freedom going to sacrifice and the penance of innumerable people, a freedom that we are to enjoy. Again, Modi ji said that he had made an appeal for promoting local products in his Independence Day speech and reiterated that today, requesting countrymen to buy local produce preferably. Today, once again, he suggested, can we promote local products? Can we prioritize them in our shopping? We can link local products with our status. He lauded the local police and their families in Phulpur, Uttar Pradesh, for promoting a local slipper manufacturing unit by local women. As he said,
due to the resolve of these women, not to the financial condition of their families, have been fortified. Their standard of living has also improved, exhorting countrymen to become self-reliant and live their lives with dignity. He also cited the example of Once's Himayat program of Kashmir and Ladakh. The Himayat program is actually associated with skill development and employment. In this program, teenagers and youth from 15 to 30 years of age put themselves of Jammu and Kashmir, whose studies for some reason could not be completed, who had to leave school at the college midstream or associated research. Under the aegis of this program, in the past 2 years, the Prime Minister said 18,000 youth have been trained 77 different trades. Out of these, 5,000 people are working somewhere or the other, and many have moved towards self-employment. The success stories of life which have changed under the aegis of the Himayat program truly touch the heart, he said. Modiji also shared several success stories under the Himayat program. With this introduction, I really congratulate the Michael State Department organizer, mainly our department, Botany Department and Biochemistry, Dr. Sumadhi, Dr. Narendra Kannan, Dr. Dandabani, Madan Sangar, and other the IAC coordinators and the supporting staff members. Once again, on behalf of the management, I congratulate and thank for the opportunity given to me. I wish the program a grand success. I'm also eagerly waiting for our old student and the alumni of our college for his speech. Thank you for the opportunity given to me. I wish the program a grand success. Thank you. Thank you, sir. Thank you very much for your kind presence and address. And now it's my duty and my pleasure to introduce Mr. V. Balaji as a classmate and as a long-term friend. And he has started his career after his undergraduate program in our own institute, Community Arts and Science College. He started as a marketing executive in an advertising agency in the year 1997. After that, he moved in the medical field since he studied a biochemistry department, so he wanted to do something in the biochemistry field. So he just started his career in the Cadila Pharmaceuticals in for 2 years, 1998 to 2000. After that, he became joined as an area business manager in Wyeth Limited in the year 2001 and worked till 2008. In the year 2009, he started his own marketing pharma company in the name of Gallium Pharma. His development is starting from the marketing executive, and he started his own company, marketing company. After that, in 2017, he started his pharmaceutical company. That means that the manufacturing unit of pharma products in the name of Gallium Pharmaceuticals in Coimbatore. And at present, he is one of the member of National Innovation and Startup Policy, NISP, of our institute. And he has more than 2 decades of experience in pharmaceutical industry. And I wish him for his new venture. It's just a 3 years old new company, pharmaceutical company, Gallium Pharmaceutical. I wish him a great success on behalf of our institute as well as our departments. We wish him a very good. Now I invite Mr. V. Balaji for delivering his guest lecture, and I wish him to share his experience in this for his 2 decades of journey in his career. Welcome, Balaji. Over to Mr. Balaji. Thank you. Good afternoon to everybody. Thank you, sir, for your brief introduction. And good afternoon to President, sir, Director, Secretary, Madam, Principal, sir, and Dean of all departments. Doctor, is it okay, sir? Yes, sir. Yes, sir. It's fine. Dr. Narendra Kannan, sir, Dr. Sumadhi, madam, all faculty members and research scholars, and my dear students. Yes. I'm really proud to be here as an alumni of Kongunada Arts and Science College, because really it's a home feeling, no? When you come to your place, it's a real memory or sandoshama irukku.
அதெல்லாம் கொஞ்சம் பதட்டமாகவும் இருக்கு. பரவாயில்ல, எனிஹவ் இட்ஸ் ஆல் அபவுட் மை எக்ஸ்பீரியன்ஸ் வாட் வி ஆர் கோயிங் டு ஷேர் இன் திஸ் டைம். ஓகே, பிஃபோர் கோயிங் டு திஸ் செஷன் ஜஸ்ட் ஐ வாண்ட் பிரெயின் ஸ்டார்மிங் செஷன் வித் யூ ஸ்டூடெண்ட்ஸ், பிகாஸ் இட்ஸ் ஆல் அபவுட் சிம்பிள் திங்ஸ் ஒன்லி. யூ நோ எவ்ரி திங் வெரி வெல் பிகாஸ் இட்ஸ் நாட் தட் யூ டோன்ட் நோ எனி திங், பட் ஐ எம் கோயிங் டு ஆஸ்க் அபவுட் டூ கொஸ்டின்ஸ். ஹூ இஸ் பாசிபிள், ஹூ ஆர் ஏபிள் டு ஆன்சர், யூ கேன் ரைட் இட் இன் த சாட் பாக்ஸ் ஆர் ரைஸ் யுவர் ஹேண்ட்ஸ். Turmeric, manja tool. Next is about mirage. Both the things we have come across in our day-to-day life, actually. Anybody can answer this question? What is the ingredient present in turmeric? Anybody from the group? Try. Okay, no problem. Curcumin is the ingredient. Most of the botany students, maybe biochemistry or zoology, maybe you are from various departments, so I think so, because art students also may be there in this group. So kindly note on it about the what I am telling to you. Curcumin is the ingredient which is present in turmeric. You see, what curcumin is nothing but it has its own property, like anti-inflammatory property, antioxidant, it's rich of antioxidant. And also it has an anti-cancer effect also. Not only that, it has a role in depression, high cholesterol also. Because why I am talking about turmeric? என்னடா சார் திடீர்னு டர்மரிக் கொண்டு போய் பேச போறாரு அப்படின்னு நினைக்காதீங்க. இட்ஸ் ஆல் தேர் பிகாஸ் வை ஆம் திஸ் குர்குமின். பிஃபோர் தட் ஐ வில் எக்ஸ்பிளைன் அபவுட் குர்குமின். தி இன்கிரீடியன்ட் இட்ஸ் ஆன்டி இன்ஃபிளமேட்டரி எஃபெக்ட் மீன்ஸ் வாட் இஸ் ஆன்டி இன்ஃபிளமேட்டரி எஃபெக்ட் ஃபார் அண்டர்ஸ்டாண்டிங். வலி தான், ஆஸ்டியோ ஆர்த்ரைட்டிஸ், ருமட்டாய்டு ஆர்த்ரைட்டிஸ், பெயின், பேக் பெயின், ஹெட் ஏக், இந்த மாதிரி பெயினுக்கெல்லாம் வந்து திஸ் குர்குமின் பிளேஸ் அ வைட்டல் ரோல். நவ் யூ சி, வி ஆர் யூசிங் இட் ரைட் ஃப்ரம் தி தோஸ் டேஸ், தட் இஸ் ஃப்ரம் அவர் ஆன்சஸ்டர்ஸ், அவர் ஃபோர் ஃபாதர்ஸ். தே ஆஸ்க் அஸ் டு யூஸ் இன் அவர் டே டு டே ஃபுட் ஸ்டப்ஸ் லைக் சாப்பாடு, சாம்பார், ரசம், பொரியல், இதெல்லாம் மஞ்சத்தூள் ஆட் பண்ணி தான் நம்ம சாப்பிடுவோம். இதெல்லாம் வரேன்னா நம்ம முன்னோர்கள் நம்மளுக்கு நிறைய பாடங்கள் கற்றுக் கொடுத்துட்டு வந்துட்டே தான் இருக்காங்க, அதை நம்ம ஃபாலோவும் பண்ணிட்டே தான் இருக்கோம். இதுதான் now the Western people, what they are doing, no, they are not using curcumin, that is turmeric, in their day-to-day products, very rare. Because what I am trying to say is they are not using turmeric capsules, they are taking turmeric capsule twice daily. That is rendu vaati edukranga, kaalaiyila onnu madhyanam onnu night onnu. They want to have this effect, and because there is a lot of studies involved in this, comparing a pain killer, adhaadu or vali nivaranaiyum or turmericum vechi study ella nariya pannirukanga. Idhula enna solrana, வலி நிவாரணி கொடுக்கும்போது வலியும் கம்மியாகுது, பட் டர்மரிக் வந்து லாங் டைம் எடுக்கணும். நீங்க எடுத்தோடனே ஒரே நாளில் சாப்பிட்டுட்டேன்னா உடனே வலி நல்லா இருமானா நல்லா ஆகாது. இட் வில் டேக் இட்ஸ் ஓன் டைம். தட்ஸ் வாட் வி ஆர் டேக்கிங் இட் ஃபார்ம் அ லாங் டைம். நம்ம தாத்தா பாட்டி, தாத்தாவோட அம்மாவோட அப்பா, அம்மாவோட அப்பா எல்லாரும் சேர்ந்து எடுத்தனால தான் நம்ம வியர் டேக்கிங் இன் டே டு டே ஆக்டிவிட்டி. இப்போ அவங்க என்ன பண்றாங்கன்னா கேப்சல் ஃபார்மா எடுக்கிறாங்க, ரெண்டு வேலை, தட் இஸ் 750 to 1200 மைக்ரோகிராம் ட்வைஸ் டெய்லி எடுக்கிறாங்க. இதை ஏன் ஹைலைட் பண்ண விரும்புறேன்னா, மை டியர் ஸ்டூடெண்ட்ஸ், just what our elders, our parents, our teachers, whatever they are telling, kindly follow this for the purpose only I am telling, because it will be benefiting for you people in a long run. Adha konja konjama nam add pannadanaala dhaan innikku idhu pandrom. Apra I am coming to the next point, mirage. What is mirage? Mirage na ellarku theriyum, kaanal neer. My dear students, you people are well knowledgeable and well intelligent, because nowadays you have come across WhatsApp, Facebook, Twitter, ellam poittu vandirpinga, ungalku ellame theriyum enada ivar vandu indha sir vandu chumma varri mirage indha 10th la 12th la padichad ellathukku onnu nadudhu nirutrarna adhukku kaaranam irukku. Mirage, what is mirage? It's a kaanal neer. Kaanal neer nothing but pool of water we can see in the roadside, seaside. Sea la kuda pathinga appo theriyum, ship la ellam pombodhu sea side la paakalam. Appra maybe சாண்ட் இருக்கிற டெசர்ட்ல நிறைய பூல் ஆஃப் வாட்டர்ஸ், அதாவது இல்யூஷன் வாங்க, மாயையும் வாங்க. வை ஐ அம் ட்ரைங் டு டிஸ்கஸ் அபவுட் மிரேஜ், டர்மரிக், எல்லாமே ஒண்ணு கூட ஒண்ணு இணைஞ்சுதான் இருக்கு. வென் எவர் வி டேக் அ டிசிஷனோ, நம்ம ஏன்னா பிகாஸ் வி ஆர் டாக்கிங் அபவுட் ப்ராப்ளம் சால்விங் அண்ட் ஐடியேஷன், இதுதான் டாபிக். ஐ வாஸ் டிஸ்கசிங் வித் டாக்டர் நரேந்திர கண்ணன் சார். சார் ஏன் சார் இதெல்லாம் சொல்றீங்க, இந்த டாபிக் ஏன் வச்சிங்கன்னு நான் கேட்டேன். அவர் உடனே சொன்னாரு, இல்ல சார் இது வந்து இப்போ வந்து இப்ப இருக்கிற ஸ்டூடெண்ட்ஸ்க்கெல்லாம் வந்து ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் காலேஜ்ல அவங்களுக்கு வந்து ஹவு டு ஹாவ் அ
பெட்டர் எக்ஸ்போஷர் ஹவு டு ஹாவ் ஹவு டு கெயின் எக்ஸ்பீரியன்ஸுங்கிறதான் போட்டிருக்கோம். இதை எப்படி நம்ம சால்வ் பண்ண போறோம், இனிமேல் தான் உங்களுக்கு ஃபியூச்சரே இருக்கு அப்படின்னு சொன்னார். அது ரொம்ப எனக்கு பிடிச்சிருந்தது. ஏன்னா திஸ் இஸ் வாட் த டீச்சர்ஸ், திஸ் இஸ் வாட் த டிபார்ட்மெண்ட் ஆர் திஸ் காலேஜ் இஸ் ட்ரைங் டு பாஸ் ஆன் டு தி ஸ்டூடெண்ட்ஸ். அண்ட் ஆல்சோ தேங்க் டு கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா ஆல்சோ, ஆஸ் சார் வாஸ் ரைட்லி செட், திஸ் இன்ஸ்டியூட் ஆஃப் இன்ஸ்டிடியூஷன் இன்னோவேஷன் கவுன்சில் ஆரம்பிச்சு அதுல ஒன் ஆஃப் தி மெம்பராக கூட என்ன இது பண்ணியிருந்தாங்க நம்ம காலேஜ்ல. இது ஏன் சொல்ல வந்தாங்கன்னா, தே ஆர் பாசிங் தி பெனிஃபிட் டு தேர் ஸ்டூடெண்ட்ஸ். யூ மே பி ஆஃப் வேரியஸ் டிபார்ட்மெண்ட் மை டியர் ஃப்ரெண்ட்ஸ், யூ மே பி கம்ப்ளீட்டிங் யுவர் ஃபைனல் இயர் ஆர் மேபி யூ பிஜி ஆல்சோ, மேபி பிஎஸ்சி ஆல்சோ யூ மே பி கோயிங் ஃபார். பட் ஒன்லி திங் நோ, வாட் எவர் திங்ஸ் வி ஆர் டெல்லிங், வாட் எவர் திங்ஸ் இட் ஹஸ் பீன் ஷேர் யுவர் டீச்சர்ஸ் ஓர் யுவர் மென்டர்ஸ், இட் ஹஸ் டு பி ஃபாலோடு. ஓகே, நான் ஏன் இதை சொல்ல வந்தேன்னா, மேரேஜ் பத்தி ஏன் சொல்ல வந்தேன்னா, நம்ம ஒவ்வொரு டிசிஷனும் எடுப்போம் வாழ்க்கையில. ஒன்று முடிச்சுட்டா ஓகே, யூஜி முடிச்சிட்டோம், யூஜி முடிச்சுட்டு பிஜி பண்ணுவோம், பிஜி பண்ண பிறகு என்ன பண்ணலாம், ஓகே நம்ம வேலைக்கு போகலாமா, அல் பி ஹாவ் டு டூ பிஸ்னஸ் ஆர் எனிங் லைக் தட். இந்த மாதிரி மைண்ட் வந்து வாபிள் ஆகிட்டே இருக்கும், மைண்ட் வந்து ஒரே கன்ஃபியூஷனா இருக்கும், நம்மளால வந்து ஒரு கான்சென்ட்ரேட்டான டிசிஷன் எடுக்க முடியாது. இந்த மைண்டுன்னு சொன்னோம்னா எனக்கு ஒரு ஞாபகம் வருது, என்னோட ஃப்ரெண்ட் ஒருத்தர் சொல்லியிருக்காரு, மைண்ட் செட்டை பத்தி சொல்லுவாரு. We people are well intelligent, we are strong, basically strong, but enna mindset, okay we have completed this, I completed UG, okay or velik polam illa PG mudichu velik polam, okay velik ponnona what we are going to do next, settle aayacha okay pa na veedu vangiyachu or family ella settle aayacha, now that's it, we closing our mind, we are closed, almost closed the mind. In the mindset ga or chinna kada, or chinna kada madra solren, adu romba nalla kada, adu paarenga yen indha mindset nam eppadi thooki eriyanungiradhukana idhu da. ஒரு விவசாயி இருக்காரு, அவர் வந்து நிலம் எல்லாமே இருக்கு, அவர் வந்து என்ன பண்றாருன்னா மாடும் வச்சிருக்காரு. ஸோ அவர் வந்து மாடு வந்து மேய விடணும்னு சொல்லிட்டு ஒரு பெரிய புல்வெளிக்கு கொண்டு போறாரு அந்த மாட்டை. அந்த மாட்டை கொண்டு போகும்போது என்ன பண்றாருன்னா, ஒரு சின்ன குச்சி அல்லது ஒரு மரம் அதுல வந்து ஒரு சின்ன நாட் மாதிரி போட்டுட்டுறாரு. போட்டுட்டுட்டு அவர் கொஞ்சம் அப்படியே ரெஸ்ட் எடுத்துக்கிறாரு. இப்ப என்ன இதுன்னா, இந்த மாடு வந்து இட்ஸ் ரிவால்விங் ரவுண்ட் தி சர்க்கிள், அந்த கயிறுக்கு தாண்டி போக முடியல. அது என்னன்னா, அதுக்கு நடுவில் இருக்கிற புல் எல்லாத்தையும் மேஞ்சி முடிச்சிருச்சு. ஆனா இந்த மாட்டுக்கு தெரியுது, ஒரு 10 அடி தூரத்துல நிறைய புல் எல்லாம் இருக்குன்னு தெரியுது. ஆனா என்ன பண்ணுதுன்னா, இந்த மாடு மனசுல ஒண்ணு ஃபிக்ஸ் பண்ணிக்கிச்சு, ஓகே நம்மள கட்டியாச்சு, இதுக்கு மேல நம்மளால போக முடியாது, தாண்ட முடியாது. ஆனா ஒன்ஸ் யூ கோ அவுட் ஆஃப் தட் சர்க்கிள், யூ ஹாவ் லாட் ஆஃப் ஆப்பர்ச்சுனிட்டிஸ், யூ ஹாவ் லாட் ஆஃப் திங்ஸ் டு ஸ்பேஸ் இன் அவர் லைஃப், யூ கேன் டேக் லாட் ஆஃப் சேலஞ்சஸ் இன் அவர் லைஃப். அது மாத்திரம் தான் இருக்கிறதுல, ஒன்றும் இல்லை. இந்த மாடு வந்து ஒன்றும் பண்ண வேண்டாம், சும்மா அவர் தலையாட்டினாலே போதும். அவங்க விவசாயி வந்து ரொம்ப டைட்டாலாம் நாட்டை கட்டியிருக்க மாட்டார், லைட்டாக லூஸாக தான் கட்டியிருப்பாரு. ஆனால் இந்த மாடுக்கு மறுபடியும் மைண்ட் செட் ஆயிடுச்சு, அதனால அது போகிறதுக்கு முடியும். அதாவது இட் இஸ் நாட் டேக்கிங் எனி ஸ்டெப் ஃபார் தட். அதுதான் நம்மளுக்கும் அப்படித்தான். நம்மளுக்கு ஒரு கம்பல்சன்சி வந்தது வாழ்க்கையில், என்னன்னா ஒரு பீரியடுக்கு அப்புறம் நம்ம வந்து அதை ரிஸ்க் எடுக்கணுமா, அதை ரிஸ்க் வந்துட்டு அதில் என்ன ப்ராப்ளம் வந்துன்னா அதை எப்படி சால்வ் பண்றது வந்து தெரியாது. ஏன்னா பிகாஸ் being a first generation entrepreneur, ena enak andha mari problems la nariya face panna, that's what I'm trying to share to you in the coming minutes. Andha mari mindset irukum ellarkum, you may be of various departments, neenga science graduate irukalam, arts graduate irukalam, even engineering, whatever graduation, whatever you belong to, but only thing now used to stick on to one field. Maybe by chance you may shift to from one field to another field. ungalku padippukkum neenga seira velaikkum sila samayangal சம்பந்தம் இல்லாம போகலாம், போகும். ஆனா யூ சி டு த ட்ரை டு மேக்சிமைஸ் யுவர் திங்ஸ் இன் டு யுவர் சப்ஜெக்ட். அது முடியலன்னா அதுக்காக நம்ம போய் ரொம்ப இது பண்ணி அதை ஃபோர்ஸ் பண்ணி நம்ம கொண்டு வர முடியாது. ஒன்ஸ் யூ ஸ்டிக் ஆன் டு தட் ஃபீல்ட்னா அந்த ஃபீல்டே இருந்துருங்க, அதுல என்ன பண்ணலாங்கிறத நம்ம முயற்சி பண்ணணும். அதுதான் இதை சொல்ல வந்தது. மைண்ட் செட், இந்த மைண்ட் செட்டை எப்போ நம்ம வந்து வி ஆர் கோயிங் டு கம் அக்ராஸ், எனக்கு இது சொல்லும் போது ஒன்று ஞாபகம் வருது. இந்த சேம் அவர் காலேஜ்ல ஆஃப்டர் ஃபினிஷிங் மை ஃபைனல் இயர் செமஸ்டர் ப்ராக்டிக்கல் செமஸ்டர், அப்போ வந்து நான் வெளியே வரேன், செமஸ்டர் முடிச்சோன்னே எங்கள் மேடம் உட்காந்துருந்தாங்க பயோகெமிஸ்ட்ரியில். மேடம் வந்து கேட்டாங்க, பாலாஜி பண்ணிட்டீங்களா, நல்லா பண்ணீங்களா பாலாஜி அப்படின்னு. மேடம் நல்லா பண்ண, என்ன பண்ணலான்னு இருக்கீங்கன்னா, மேடம் யூஜி முடிச்சுட்டு பிஜி ஏதாவது பண்ணலான்ருக்கேன், அதுக்கப்புறம் என்ன பண்ணலான்னு இருக்கீங்க அப்படின்னு கேட்டாங்க. நான் சொன்னேன், மேடம் ஒன்றும் இல்லை, ஏதாவது வேலைக்கு போகணும், இல்லை ஏதாவது பண்ணும். சரி நீங்கள் எது வேணா பண்ணுங்க, நல்லா பண்ணுங்க, ஆனால் ஒன்றே ஒன்று மனசில் வச்சுக்கோங்க அப்படின்னு. அது என்னன்னா, நீங்கள் வாட் எவர் யூ ஃபீல் யூ சூஸ், you stick on to that field. That's what I am keep on trying to say before my talk. நாம எந்த துறையை தேர்ந்தெடுக்கிறோமோ அந்த துறையில நாம வந்து ஃபுல் ஃபிளெட்ஜா இருக்கணும். நாம வந்து லாட் ஆஃப் திங்ஸ் we have to receive. முதல்ல வந்து ஒன்று தெரிஞ்சுக்கோங்க மை டியர் ஸ்டூடெண்ட்ஸ், நம்ம வந்து விஷயங்களை கிராப் பண்ணி பாருங்க, நம்ம வந்து அவுட் ஆஃப் த பாக்ஸ் திங்க் பண்ணுங்க. ஒருத்தர் ஒரு விஷயம் சொன்னார்னா அவர் ஏன் சொல்றாரு, எதுக்கு சொல்றாருன்னு ஆராய்ஞ்சு பாருங்க. அதுக்கான என்ன சொல்றது ரிசல்ட் வந்து உங்களுக்கு கண்டிப்பா ரீச் ஆகும்.
ஆனா அந்த ரிசீவ் பண்ற கெப்பாசிட்டி தான் இப்போ மைண்ட்ல வந்து ரொம்ப கம்மியாகிட்டே வருது. ஏன் சொல்லுங்க? யூ நோ ஆல் பீப்புள், யூ நோ இட்ஸ் பிகாஸ் ஆஃப் தி மீடியா. ஐ எம் நாட் டாக்கிங் எனி திங் ராங் அபவுட் திஸ் மீடியா. தி மீடியா ஐ எம் டாக்கிங் அபவுட் சோசியல் மீடியா, தட் இஸ் வாட்ஸ்அப், ட்விட்டர், ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம் எல்லாமே இருக்கு. யூ ரிசீவ் லாட் ஆஃப் இன்ஃபர்மேஷன்ஸ். ஆனா அது எதை பயன்படுத்துறோம், எதுக்கு பயன்படுத்துறோம்னே நம்மளுக்கு தெரியறதில்ல. வி ஆர் யூசிங் இட், ஒரு ஷேர், ஒரு லைக், ஒரு ஒரு கிளாப்ஸ், ஒரு ஷேர் மாதிரி கொடுத்துட்டு போயிடுறோம். ஆனா அதுல இருந்து நம்மளுக்கான நம்ம வாழ்க்கை முறைக்கு தேவையான விஷயங்களை நம்ம எடுக்கிறோமா? இல்ல மை டியர் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம எடுக்கிறதே கிடையாது. 5-10% தான் எடுக்கிறோம். அந்த நல்ல விஷயங்கள் ஷேர் பண்றாங்க. அந்த 5-10% நம்ம எவ்வளவுக்கு எவ்வளவு கிராப் பண்ண முடியுமோ நம்மளோட வாழ்க்கை நடைமுறைக்கு. நான் சொல்ற வாழ்க்கை நடைமுறைக்கு practical knowledge, that's what we are talking about. We can study, we can theoretical knowledge you may have. We, of course, theoretical knowledge is very important to us for marks, for our position, for our jobs, for whatever it is, even for doing business also. Theoretical knowledge namu therinjirukkanum, appo da we can do something on that particular field or not. Adhu unna ana and the practical knowledge nu irukku parunga, adhu da romba romba mukkiyam valkaiki. Practical, how you are going to implement your knowledge in practical, that's what we are trying to say. And the practical knowledge நீங்க அதுக்கு நாம என்ன பண்ணணும், ரிசீவ் பண்ணணும். இப்போ ஒரு இடத்துல ஒரு வேலைக்கு நம்ம போறோம்னா அந்த இடத்துல வந்து இது மாத்திரம் இந்த பர்டிகுலர் நம்ம இப்படித்தான் இருக்கணும், இதுதான் நம்மளுக்கு, இதுதான் நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க, இந்த அசைன்மெண்ட்டை நம்ம முடிச்சா போதும்னு மாத்திரம் நினைக்காதீங்க. யூ ஜஸ்ட் ஓப்பன் யுவர் மைண்ட், யூ ஓப்பன் யுவர் தாட்ஸ், அப்பதான் நீங்க வந்து நம்மளுக்கு வந்து நிறைய விஷயங்கள் வரும், அக்செப்ட் பண்ண முடியும். நம்ம க்ளோஸ்டா வச்சுட்டோம்னு வைங்களேன் மாடு கதை தான், அதுக்கு மேல நம்மளால போக முடியாது. என் ஃப்ரெண்ட் ஒருத்தர் சொல்வாரு, நான் ஒரு அவர் சொல்லுவாரு, பாலாஜி என் கண்ணுக்கு முன்னாடி நிறைய ஆப்பர்ச்சுனிட்டிஸ் கிடக்குது, நம்ம கீழே கையில இருக்கிற அந்த ரெண்டு கை பத்த மாட்டேங்குதுங்கிறாரு. அது ஏன் சொன்னாருன்னா, நிறைய ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கு. யூ நோ ஒன் மை டியர் ஃப்ரெண்ட்ஸ், ஆப்பர்ச்சுனிட்டிஸ் ஆர் தேர், இட் வில் நாட் கம் டு யூ, இட் ஹாஸ் டு பி டேக்கன் ஃப்ரம் தேர். நீங்க தான் போகணும், நீங்க போனாதான் ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கும். நீங்க இங்கேயே இருந்துட்டு நம்ம க்ளோஸ் மைண்டடா இருந்தா எந்த ஆப்பர்ச்சுனிட்டியும் நம்மளுக்கு வாழ்க்கையில வராது. அதுக்காக தான் சொல்றேன், ரிசீவ் திங்ஸ், implement practically in your day-to-day life. Okay, going to back to my topic, problem solving and innovation, that is problem solving and ideation. As a first generation entrepreneur, I am from a middle class family only, you know. We don't have any background like business people or anything like that, so guide me or anything like that, andha mari enak endha background illa. ஜஸ்ட் மிடில் கிளாஸ் ஃபேமிலி, மை ஃபாதர் மதர் ரெண்டு பேருமே வந்து ஒரு கவர்மெண்ட் சர்வன்ஸ் தான். ஸோ இன் தட் பேக்ரவுண்ட் ஹவு ஐ ஹாஸ் ரைஸ்ட் டு திஸ் லெவல், திஸ் லெவல் ஐ ஹவ் நாட் அச்சீவ் நத்திங், ஜஸ்ட் ஐ ஹவ் ஸ்டார்டட் திஸ், தட்ஸ் ஆல். இட்ஸ் மை இனிஷியேஷன், ஃபர்ஸ்ட் ஸ்டெப் இன் மை கரியர், தட்ஸ் ஆல். ஏன் எதையும் சொல்லிட்டு வரேன்னா, நம்ம எதுவுமே சாதிக்கல, நான் சாதிக்கிறதுக்கு நிறைய விஷயங்கள் இருக்கு, அதுக்காக சொல்லுவாங்க. ஓகே, ஆஸ் அ ஃபர்ஸ்ட் நான் என்ன பண்ணேன்னா, ஃபர்ஸ்ட் ஆஃப்டர் கம்ப்ளீட்டிங் மை கிராஜுவேஷன் போஸ்ட் கிராஜுவேஷன் முடிச்சுட்டு வரும்போதே எனக்கு ஒரு அட்வர்டைஸ்மெண்ட் ஏஜென்சியில தான் வந்து மார்க்கெட்டிங் எக்ஸிகூட்டிவா ஐ கவுட் மை ஃபர்ஸ்ட் ஜாப். வை ஐம் ஷேரிங் திஸ் நோ, மார்க்கெட்டிங் எக்ஸிகூட்டிவ்னா நம்ம படிச்சது வேற, நம்ம போற ஃபீல்டு வேற, அட்வர்டைஸ்மெண்ட் ஃபீல்டு. அந்த ஃபீல்டுக்கு நான் வரேன். அப்போ வந்தப்போ எனக்கு வந்து ஐ எம் நாட் அவேர் ஆஃப் வாட் இஸ் அட்வர்டைஸ்மெண்ட், வாட் ஏன்னா நம்ம படிக்கிறதுக்கும் இதுக்கு சம்மந்தமே இல்லை. பட் இன்ஸ்பைட் ஆஃப் தட், இதுதான் மைண்ட் செட், வி ஷுட் ஓப்பன் டு ஆல். வாட் எவர் திங்ஸ் ஹேப்பனிங் இன் யுவர் லைஃப், யூ ஷுட் டேக் இட் ஆசெட்ஸ், என்ன வருதோ அதை நம்ம எடுத்துக்கணும். அப்புறம் யூ ட்ரை டு சேஞ்ச் இட் ஓவர் வென் த சர்க்கம்ஸ்டன்ஸ் அரைஸ், யூ சேஞ்ச் ஃப்ரம் தட் ட்ராக் டு அனதர் ட்ராக். பிஃபோர் தட் யூ டோன்ட் கம் டு எ கன்க்ளூஷன் ஆர் டோன்ட் கம் டு எ டிசிஷன், ஓகே நம்ம இதுதான் இனிமேல் இதுதான் அப்படின்னு முடிவுக்கு வந்துடாதீங்க யாருமே. அந்த அட்வர்டைஸ்மெண்ட் ஏஜென்சியில நான் சேர்ந்து ஒரு 6 மாசம் ஒர்க் பண்ணேன், ஒரு 6 மாசம் தான். அப்போ வந்து எனக்கு ஒரு ஃப்ரெண்ட், குட் ஃப்ரெண்ட் ஆஃப் மைன், ஹீ டோல்ட் மீ, பாலாஜி யூ டிட் பயோகெமிஸ்ட்ரி, யூ ஆர் ஸ்பெஷலைஸ்ட் இன் தட், வை யூ ஆர் டூயிங் this advertisement company, why you are working in an advertisement for your information, my dear friend, I started my career and I got my first salary 1500 rupees. idella na yen solrana nammala vandu valkaiyila vandu deject pandrathukana velagal irukku, ena and time la 1500 nu periya rupaya da, but irundhalum solrana nama idu da irukku, idu da kadachidhu, idu da apdi, idu da na valkai appdina or mudivukku vandradinga. It is not that, it is the beginning of everything. அந்த பிகினிங் ஆஃப் எவ்ரி திங் ஸ்மால், சின்னதா தான், சிறுதுளி பெருவெள்ளம் தான், மொல்லமா தான் ஆரம்பிக்கும், எடுத்தோடனே வராது, டப்புன்னு வந்து இறங்கிடும், மொல்ல மொல்லமா ஒன்று ஒன்னா சேர்ந்தாதான் 100, அந்த மாதிரி தான் எல்லாமே. அப்போ வந்து நான் நினைச்சிருக்கலாம், ஐயோ இந்த மாதிரி வந்திருந்ததுன்னா, அதுக்கு தான் சொன்ன அந்த மைண்ட் செட் தூக்கி எரிஞ்சிடணுங்கிறது, ஓப்பனா மைண்டா இருக்கணும். அப்ப அந்த முடிஞ்சோடனே நான் இந்த மெடிக்கல் ரெப்ரஸன்டேட்டிவ், ஃபர்ஸ்ட் ஐ ஸ்டார்ட் இன் கம்பெனி கால் கெடிலா ஃபார்மசூட்டிக்கல் மெடிக்கல் ரெப்ரஸன்டேட்டிவ். மெடிக்கல் ரெப்ரஸன்டேட்டிவ் எவ்ரிபடி நோஸ், கேரிங் எ பேக்,
in front of the doctors. It is to promote their own, that is the company product. அந்த ப்ராடக்டை வந்து ப்ரொமோட் பண்ணும் இன் ஃப்ரண்ட் ஆஃப் தி டாக்டர்ஸ். இதுல வந்து நடந்தும்போது ஒரு சின்ன சம்பவம் வந்து நான் எனக்கு ஞாபகம் வருது. ஆஃப்டர் கம்ப்ளீட்டிங் மை மெடிக்கல் ரெப்ரஸன்டேட்டிவ் ஆயிடுச்சா, ஒரு 3 வருஷம் இருந்துட்டு நான் ஒரு கம்பெனிக்கு ஜாயின் பண்ண, வாய்த் லிமிட்டட்னு சொல்லிட்டு. அதுல வந்து ஒரு சின்ன சம்பவம் மட்டும் ஐ வாண்ட் டு ஷேர். அதுல வந்து என்னன்னா ஒரு ப்ராடக்ட் இருந்தது. அந்த ப்ராடக்ட் வந்து ஏன் இதை சொல்ல வரேன்னா, ஹவு யூ ஆர் மேனேஜிங் தி பொசிஷன், அதாவது ஹவு யூ ஆர் மேனேஜிங் தி டிஃப்ரெண்ட் லெவல் ஆஃப் பீப்பிள், ஹவு யூ ஆர் டேக்லிங் டிஃப்ரெண்ட் லெவல் ஆஃப் பீப்பிள். ஏன்னா யாரையும் வந்து நம்ம வந்து அலட்சியமா எடுத்துக்க கூடாதுங்கிறதுக்காக தான் இந்த விஷயத்த நான் ஷேர் பண்றேன். அப்ப வந்து நான் வந்து போறேன் ஒரு ஒரு, அது வந்து ஒரு காஸ்ட்லி ட்ரக். ஆக்சுவலா அது வந்து ருமட்டாய்டுக்கும் சோரியாசிஸ்க்கும் யூஸ் பண்ணுவாங்க அந்த ட்ரக். அது இட்ஸ் அ வெரி காஸ்ட்லி ட்ரக், நார்மலா லேமன் வந்து யூஸ் பண்ண முடியாது. ஸோ வி ஆஸ்க் டு கான்சென்ட்ரேட் இன் தி இன்ஸ்டிடியூஷன்ஸ், லைக் இந்த மாதிரி சேலம் ஸ்டீல் பிளான்ட்டு, அப்புறம் இந்த மாதிரி கொச்சின் ஷிப் யார்டு, இந்த மாதிரி நிறைய நிறைய பெரிய பெரிய இன்ஸ்டிடியூஷன்ஸ்ல தான் அதை ப்ரொமோட் பண்ண முடியும். அப்ப இது இட்ஸ் என்ன, நான் என்ன சொல்ல வரேன்னா, அங்க வந்து யூ ஆர் நாட், யுவர் என்ட்ரி இஸ் வெரி வெரி டிஃபிகல்ட். யூ கேன் நாட் ஜஸ்ட் லைக் தட் ப்ரொமோட் அண்ட் யூ கான்ட் எக்ஸ்பெக்ட் ஆனி ஆர்டர் ஃப்ரம் தட் பர்டிகுலர் இன்ஸ்டிடியூஷன் ஆர் நாட். அப்ப என்னன்னா போனோம்னா போறேன், அப்ப போனோம்னா அவரு இவர் இருக்காரு, பர்ச்சேஸ் இன்சார்ஜ் இருக்காரு, அவரை போய் பாக்குறேன். அவர்கிட்ட போகும்போது என்ன சொல்றேன்னா, சார் குட் ஈவினிங் சார், இஸ் இ டிஃப்ரெண்ட் லெவல் ஆஃப் பீப்பிள் யூ ஆர் மீட்டிங், ஃப்ரம் ரைட் ஃப்ரம் நர்ஸ்ல இருந்து நீங்க டாக்டர்ஸ் வரைக்கும் மீட் பண்ணுவீங்க. இது என்னன்னா, நர்ஸ் கூட எப்படி பிஹேவ் பண்ணும், இப்ப நர்ஸ் கிட்ட போனோம்னா ஒரு இன்ஃபர்மேஷன் கேதர் பண்ணணும்னா, இட்ஸ் வாட் இட்ஸ் ஆல் அபவுட் கேதரிங் ஆஃப் இன்ஃபர்மேஷன், தட்ஸ் வாட் ஐ எம் ட்ரைங் டு சே ஹியர். ஒரு நர்ஸ் போய் பார்த்து அவங்க அவங்ககிட்ட தான் ஒரு விசிட்டிங் கார்டையோ உங்களோட ஐடியோ கொடுக்கணும்னா, அவங்க கிட்ட போய் கொடுக்கணும், அவங்க கிட்ட இருந்து இன்ஃபர்மேஷன் கேதர் பண்ணணும். ஸோ அவங்க கிட்ட இப்போ பொலைட்டா நம்ம வந்து நம்ம ஒரு இதா பேசணும், சிஸ்டர் சொல்லுங்க இந்த மாதிரி நான் கம்பெனில இருந்து வந்திருக்கேன், டாக்டர் பார்க்கணும். அப்ப அந்த சிஸ்டர் சொல்றாங்க, இல்லைங்க சார் அவங்க ஏதோ மீட்டிங்ல இருக்காங்க டாக்டர்ஸ், இப்ப பார்க்க முடியாதுங்கிறேன். ஸோ ஒன்ஸ் அகைன் ஐ வெயிட்டட் தேர். திஸ் இஸ் ஹியர் திஸ் இஸ் பேஷண்ட், அபவுட் பேஷண்ட்ஸ், ஹவு வி ஆர் patient in our approach on any field, either field, either this or that, that's not a problem. அந்த இடத்துல அவங்க வெயிட் பண்ண சொல்றாங்க, நான் வெயிட் பண்றேன். வெயிட் பண்ணனே போய் டாக்டர் போய் பாக்குறேன், டாக்டர் போய் பார்த்து ப்ரொமோட் பண்றேன் இந்த ப்ராடக்ட்டை. ப்ரொமோட் பண்ணும்போது அவங்க என்ன சொல்றாங்கன்னா, தே ஆர் டெல்லிங் மீ லாட் ஆஃப் திங்ஸ், இந்த மாதிரி ப்ராடக்ட் காஸ்ட்லியா இருக்கு, இது வந்து ஒத்து வராது, இதை வந்து இது பண்ண முடியாது, உள்ளார ப்ராடக்ட் வைக்க முடியாதுன்னு சொல்லிட்டாங்க, சொல்லிட்டு விட்டுட்டாங்க. ஸோ ஐ எம் கோயிங் நெக்ஸ்ட் ஸ்டெப், ஐ எம் கோயிங் தட். ஒரு 15 days கழிச்சு மறுபடியும் அதே இடத்துக்கு போறேன். அங்க போனோம்னா அவங்க என்ன சொல்றாங்கன்னா, ஒன்ஸ் அகேன் தேர் அகைன் இஸ் ஓகே இந்த ப்ராடக்ட்னால அது இது தட் இஸ் ஒன் ஆஃப் தி ஒன் கைண்ட், ஏன்னா அது வந்து இட்ஸ் நாட் அவைலபிள், இட்ஸ் அ மோனோபோலி. ஆக்சுவலி இந்த ட்ரக் வந்து மோனோபோலி. ஸோ அதனால என்ன பண்ணாங்கன்னா, தேர் அகைன் இஸ் அந்த கால் மீன் சைட். அப்ப போனப்போ அவங்க என்ன சொன்னாங்க, ஓகேப்பா இது வந்து ப்ரொக்யூர் பண்ணலாம், இந்த மெடிசனை ப்ரொக்யூர் பண்ணலாம், ஒன்லி திங் யூ ஹேவ் டு கெட் தி அப்ரூவல் ஃப்ரம் தி பர்ச்சேஸ் டிபார்ட்மெண்ட். இட்ஸ் யூசி யூ ஆர் ஐம் கோயிங் டு தி அதர் டிபார்ட்மெண்ட், தட் இஸ் பர்ச்சேஸ் டிபார்ட்மெண்ட். அந்த டிபார்ட்மெண்ட்ல போய் நம்ம வந்து அவங்க என்ன போய் பார்க்க சொல்றாங்க அந்த டாக்டர். அந்த பர்ச்சேஸ் டிபார்ட்மெண்ட்ல போய் நான் பேசுறேன், சார் இந்த மாதிரி சொன்னோம் சார், சொன்னோம் கம்பெனில இருந்து வரேன், இந்த மாதிரி ஒரு ப்ராடக்ட் வந்து மேடம் சொன்னாங்க, டாக்டர் சொன்னாங்க, அவங்க இதை பர்ச்சேஸ் பண்ண சொன்னாங்க. அப்புறம் என்ன விலை அப்படின்னு சொல்லிட்டு என்னோட கொட்டேஷன் கேட்டாங்க. இது வந்து கொட்டேஷன் கேட்டாங்க. சரிங்க சார், நான் ஹெட் ஆஃபீஸ்ல இருந்து வந்து சொல்றேன் அப்படின்னு சொல்லிட்டேன். சொல்லிட்டு ஒரு 2 days கழிச்சு பாத்தீங்கன்னா, இந்த பர்ச்சேஸ் இன்சார்ஜ் என்ன கூப்பிடுறாரு போன்ல, ஐ வாஸ் இன் கோயம்புத்தூர், தி திங் இஸ் இன் ஹேப்பன்ட் இன் சேலம். கூப்பிடுறாரு, கூப்பிட்டு சார் பாலாஜி என்னாச்சுங்க, இது இந்த ப்ராடக்ட் வந்து இங்க லோக்கலா அவைலபிள் இருக்கா அப்படின்னு கேட்கிறாரு. சார் லோக்கலா அவைலபிள் இருக்கு சார், கோயம்புத்தூர்ல இருக்கு, நீங்க வேணா பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு. அப்ப என்ன அவர் கேட்டாருன்னா, வை ஐம் ஹைலைட்டிங் திஸ் பாயிண்ட்னா, அவர் வந்து ஒரு விலை கேட்டிருந்தார், அந்த விலை தான் அந்த ரேட் கோட்டிங். அந்த கோட்டிங் வந்து நான் சொன்னேன், இந்த மாதிரி எக்ஸாம்பிள் சொல்றேன், 10 ரூபாய் அப்படின்னு சொல்லியிருக்கேன். அவர்கிட்ட சொல்லிட்டேன், ஓவர் தி போன் இட் ஹஸ் பீன் கம்ப்ளீட்டட், த கான்வர்சேஷன் ஹஸ் கம்ப்ளீட்டட், ஓகே தே ஹவ் டிசைடட் டு பர்ச்சேஸ் தி ப்ராடக்ட். முடிச்சிட்டு எனக்கு தெரியல, இதெல்லாம் எனக்கு தெரியாது, இட்ஸ் ஐ எம் டூயிங் மை கிரவுண்ட் ஒர்க். பட் வாட் ஹேப்பன் நோ தி பிகாஸ் ஆஃப் திஸ் இன்ஸ்டிடியூஷன், இட்ஸ் அ கவர்மெண்ட் இன்ஸ்டிடியூஷன் சேலம் ஸ்டீல் பிளான்ட். அவங்க என்ன பண்ணாங்கன்னா, தே ஹவ் கிராஸ் செக்டு தேர் இன் மை ஹெட் ஆஃபீஸ் பாம்பேல. கிராஸ் செக் பண்ணும்போது என்ன விஷயம்னா, நான் சொன்ன ரேட் கோட் பண்ண ரேட்டும் அங்க கோட் பண்ண ரேட்டும் வந்து ரொம்ப சிமிலரா இருந்தது. இது ஏன் சொல்ல வரேன்னா, மை டியர் ஃப்ரெண்ட்ஸ் நோட் திஸ் பாயிண்ட், என்னடா இவர் கதை சொல்ற, கதை இல்ல உண்மை. சின்ன சின்ன விஷயங்கள் தான் நம்மள வாழ்க்கைக்கு உயர கொண்டு போய் நிறுத்துங்கிறதுக்கான எக்ஸாம்பிள் தான். நான் கோட் பண்ண ரேட் வந்து கரெக்டா ப்ரிசைஸா நான் பண்ணியிருந்தேன், அந்த அந்த ரேட் வந்து வெதர் எனக்கு லோக்கலா பர்ச்சேஸ் தான் பண்ணணுங்கிறாங்க அவங்க. ஆனா நான் கொஞ்சம் இன் ஃபேவர் ஆஃப் தி டிஸ்ட்ரிபியூட்டர் நான் கொஞ்சம் ரேட்டை கொஞ்சம் எக்ஸஸா சொல்லி இருந்தேன்னா, இஃப் தே கிராஸ் செக்டு வித் மை ஹெட் ஆஃபீஸ், இஃப் இட் இஸ் நாட் மேட்சிங் வாட் ஐ எம் டெல்லிங்னா, அந்த ஆர்டர் குட் பி கேன்சல்ட். வாட் ஹஸ் ஹேப்பன்னா, பிகாஸ் ஆஃப் திஸ்
அதான் உண்மையை சொல்லணும்னு சொல்லுவாங்க இல்லையா. நம்ம எந்த இதுலயுமே நம்ம யாருக்கும் யாருமே ஃபேவர் பண்ணிடக்கூடாது. இப்ப டிஸ்ட்ரிபியூட்டருக்கு நான் ஃபேவர் பண்ற மாதிரி ஏதாவது பேசியிருந்தானா, அவருக்கு ஒரு 10 ரூபாய் லாபம் பண்ணணும் அப்படின்னு நினைச்சு பண்ணியிருந்தாங்கன்னா அந்த இடத்துல அந்த ஆர்டர் போயிருக்கும். இது என்ன ஆயிடுச்சுன்னா அவங்க ஓகேன்னு சொல்லி அந்த பிரைஸ் வந்து அந்த அதான் உண்மையை பேசுறது, அதுதான் உண்மை. அட் எனி கிவன் லெவல், எந்த லெவல்ல இருந்தாலும் நீங்க யூ டாக் தி ட்ரூத் தட் ஃபெச் யூ லாட் ஆஃப் பாயிண்ட்ஸ் இன் யுவர் லைஃப் தட் மேக் யூ வண்டர்ஸ். அது வந்து நிஜமாவே நான் உணர்ந்தது. மை டியர் ஃப்ரெண்ட்ஸ், இட்ஸ் ஆல் மை ப்ராக்டிக்கல் எக்ஸ்பீரியன்ஸ். இது நான் எனக்கு நடந்த சம்பவங்களை தான் நான் உங்களுக்கு ஷேர் பண்றேன். இதுதான் வாழ்க்கையில நிறைய இடத்துல நான் நடக்கும் உங்களுக்கு வாழ்க்கையில. இனிமேல் தான் ஹியர் ஆஃப்டர் ஒன்லி யூ ஆர் கோயிங் டு சி தி ரியல் டைம், டஃப் டைம். பிகாஸ் ஆஃப்டர் ஃபினிஷிங் யுவர் கிராஜுவேட் எதர் யூஜி ஆர் பிஜி வாட் எவர் இட் இஸ் யூ ஆர் கோயிங் டு ஃபேஸ் தி வேர்ல்டு, யூ ஆர் கோயிங் டு ஃபேஸ் டிஃப்ரெண்ட் பர்சனாலிட்டிஸ், கோயிங் டு ஃபேஸ் தி டிஃப்ரெண்ட் பர்சன் whom you are not aware of them. But ana inge pathina nama parents nama teachers ellaru nammala vande abbe inda putti paathukapanga illaya andha maari da paathukapanga nammala amma avadum appa avadum nama teachers avadum nammalku oru vishayangal solluvanga appa thambi ipdi pannunga pa abbi pannu nama ellathiyum vande ketupom yaaru kekkala nu sollala neenga ella amma appa teachers solradhala kekringa irundhalum konjam oru alachyam irukum manasula avanga dana amma dana appa dana teachers dana அப்படின்னு ஒரு அலட்சியம் இருக்கும். அந்த அலட்சியங்கள் வேண்டாம். ஏன்னா இந்த சின்ன சின்ன விஷயங்கள் அலட்சியங்கள் தான் வந்து நம்மளை வந்து டிகிரேட் பண்ணி விட்டுருந்த வாழ்க்கையில். ஸோ அதுக்காக சொல்ல வந்தேன். அப்ப என்னாச்சுன்னா வாட் ஐ அம் ட்ரைங் டு சே இஸ் இந்த சொன்னதுனால யூசி நான் வந்து டைம்ல வந்து ஐ ஆம் அ நான் பர்ஃபார்மர், ஐ ஆம் அ நான் பர்ஃபார்மர். அதாவது என்டையர் இந்தியாவில வந்து 12 பேர் தான் இருக்காங்க. ஐ ஆம் இன் கோயம்புத்தூர், கோயம்புத்தூர் இஸ் நாட் அட் ஆல் பர்ஃபார்மிங் அந்த டைம்ல. தட் இஸ் ஜீரோ சேல்ஸ்ன்னு வச்சுக்கலாமே, உங்க அண்டர்ஸ்டாண்டிங்காக சொல்றேன். அப்போ இந்த இது நடந்ததுனால வாட் ஹஸ் ஹேப்பன், ஐ ஃபெட்ச் அன் ஆர்டர் ஆஃப் மோர் தென் 12 லேக்ஸ். யூ வில் நாட் பிலீவ், என்னோட பட்ஜெட்டே 16 லட்சம் தான் அந்த பர்டிகுலர் இயருக்கு. அந்த பர்டிகுலர் இயருக்கு என்னோட பட்ஜெட்டே 16 லட்சம் தான், 12 லட்சம் ஒரே இன்ஸ்டிடியூஷன், ஒரே இன்ஸ்டிடியூஷன். யூ சி திஸ் ஹாஸ் சேஞ்ச் மீ இன் அ டிஃப்ரெண்ட் டைரக்ஷன், சீயிங் தி வேர்ல்ட் இன் டிஃப்ரெண்ட் டைரக்ஷன். ஏன்னா ஒரு சின்ன விஷயம் தான் இது வந்து நம்ம வந்து ஐ நாட் டன் எனி திங் ராக்கெட் சயின்ஸோ ஏதோ நான் இன்னும் படிச்சதெல்லாம் இம்ப்ளிமெண்ட் பண்ணதெல்லாம் கிடையாது. நான் பண்ண சின்ன விஷயம் என்னன்னா இந்த மாதிரி சில எந்தெந்த இடத்துல நம்ம என்னென்ன பேசணும், எந்தெந்த இடத்துல நம்ம எப்படி ஒருத்தங்க அப்ரோச் பண்ணணும், எந்தெந்த இடத்துல ஒருத்தங்க ஹேண்டில் பண்ணணும், இட்ஸ் ஆல் அபவுட் ஹேண்டிலிங் ஆஃப் பீப்புள். வென் எவர் யூ ஸ்டார்டட் ஹேண்டிலிங் பீப்புள் அட் டிஃப்ரெண்ட் லெவல்ஸ், தே டோன்ட் சி தேர் கிரேட், டிஃப்ரெண்ட் லெவல்ஸ், யூ ஆர் கோயிங் டு அச்சீவ் இன் யுவர் லைஃப். யூ ஆர் தி பில்லர்ஸ் ஆஃப் திஸ் கண்ட்ரி. ஏன் சொல்றேன்னா நம்ம இந்த மாதிரி விஷயங்கள் தான் நம்மளை ஊக்கப்படுத்தும். ஏன்னா நம்மளுக்கு ஒன்றும் பேக்ரவுண்டும் இல்லை, ஒன்றும் இல்லை, நம்மளா வரணும் அப்படின்னு நினைச்சவங்க நடக்கிற நிறைய பேர் இருக்காங்க ஸ்டூடெண்ட்ஸ்ல. நம்மளுக்கு என்ன பேக்ரவுண்ட் இருக்குன்னு நினைக்கிறீங்க, நினைக்கவே நினைக்காதீங்க. யூ ஹாவ் யுவர் வித்இன் யூ ஒன்லி, இட் இஸ் நாட் சம்படி இஸ் கோயிங் டு கிவ் யூ. நீங்களா இருந்தீங்கன்னா போதும், வாழ்க்கையில நிறைய முன்னேற்றங்களை கொண்டு வரலாம். இது எனக்கு என் வாழ்க்கையில நடந்த சம்பவம். இது வந்து என்ன பண்ணுச்சுன்னா எனக்கு சேஞ்ச் தின் தாட் ப்ராசஸை திங்க் பண்ண ஆரம்பிச்சது. ஓ பரவாயில்லையே, நம்மளாலையும் விஷயங்கள் பண்ண முடியுது. நான் ஒண்ணுமே பண்ணல, ஆனா நான் பண்ண விஷயங்கள்லாம் சிம்பிள் திங்ஸ் தான், இந்த பேசிக்ஸ் தான் நான் கரெக்ட் பண்ணல. அந்த பேசிக்ஸ் கரெக்டா இருந்தாலே போதும், நம்ம வி கேன் அச்சீவ் அவர் மைல் ஸ்டோன், வி கேன் அச்சீவ் அவர் கோல், வாட் எவர் வி டிசைட். So that we have to stick on to one field, one particular field. அதுக்கு தான் சொல்றது repeating, so I'm telling repeatedly, you stick on to one field. Here and there, you don't chop. Peer pressure இருக்கும், அது பண்ணலாம், இதே பண்றேன் இது பண்றேன்னு சொல்லுவாங்க. பட் அதெல்லாம் பத்தி மனசுல எடுத்துக்காதீங்க, நீங்க நீங்களா இருந்தீங்கனாலே போதும். ஏன் I'm telling, after that only I had a thought. இந்த மாதிரி நம்மளாலே பண்ண முடியுதே அப்படிங்கும் போது ஏதாவது பாசிட்டிவ் எனர்ஜிங்கிறது நம்மளுக்குள்ளார வரும். அந்த பாசிட்டிவ் எனர்ஜியை நம்ம வந்து ரைட் டைம்ல அக்செப்ட் பண்ணிக்கணும், அதை யூஸ் பண்ணிக்கணும். முதல்ல நம்ம அந்த இது வந்து இந்த ஆப்பர்ச்சுனிட்டி வில் கம்ஸ் ஒன்ஸ் இன் அ லைஃப் டைம் அண்ட் கீப் ஆன் ட்ரைங் யூ வில் கெட் எவ்ரி டைம் ஆல்சோ. ஆனா என்னன்னா இந்த பாசிட்டிவ் எனர்ஜியை நீங்க எப்படி உங்களுக்கு பயன்படுத்திக்க போறீங்கிறது தான் இந்த மீட்டிங்க. அதாவது இட்ஸ் டெவலப்பிங் அண்ட் சால்விங் யுவர் ப்ராப்ளம்ஸ் ஆன் யுவர் ஓன். பட் யூ சீ டு தட் யூ கெயின் எக்ஸ்பீரியன்ஸ் ஃப்ரம் ஆல் தி எக்ஸ்பர்டைஸ், எல்லாருக்கிட்டையும் சஜஷன்ஸ், எல்லாருக்கிட்டையும் ஐடியாஸ், எல்லார்கிட்டையும் கேளுங்க. என்கிட்ட எனக்கு ஒரு ஐடியா சொல்றதுக்கு ஆள் கிடையாது. ஒரு பிசினஸ் பண்ணி லாஸ் ஆச்சுன்னா அடுத்து லாஸ் ஆகிட்டே என்ன பண்றதுன்னு எனக்கே தெரியாது. அந்த மாதிரி சுச்சுவேஷன்ல இருந்து தான் நான் வந்தேன். வை ஐ எம் டாக்கிங் அபவுட், இட்ஸ் அபவுட் அ ஃபர்ஸ்ட் ஜென்ரேஷன் ஆண்டர்பிரினர். சாரி மை டியர் ஃப்ரெண்ட்ஸ், டோன்ட் ஃபீல் பேட். யுவர் பேரண்ட்ஸ் மே பி அ பிசினஸ் பீப்புள், யூ மே ஹாவ் தட் கைடன்ஸ் அண்ட் எவ்ரி திங், பட் பீப்புள் லைக் மோஸ்ட் ஆஃப் அஸ் டோன்ட் ஹாவ் தட் பேக்அப். ஸோ அதுக்காக தான் சொல்றேன், டோன்ட் டேக் இட் இன் அதர் வே. அதனால தான் சொல்றேன். ஏன்னா அந்த மாதிரி இருக்கும்போது நம்மளுக்கு என்ன நம்ம கையில இருந்துதான் நம்ம தான் பண்ணணுங்கிறது வந்து நோ அதர் கோ. வி ஹாவ் டு லேர்ன் திங்ஸ். அதனால தான் சொன்னேன், ரிசீவ் பண்ணுங்க,
லேர்ன் பண்ணணும், நிறைய லேர்ன் பண்ணுங்க. ஓப்பன் மைண்டடா வச்சுக்கோங்க எல்லாருக்கிட்டையும். ஏன்னா எந்த விஷயமுமே ஈஸியா கிடைக்காது, கஷ்டப்பட்டு தான் ஆகணும். ஆனா ரியலி ஆஃப்டர் கம்ப்ளீட்டிங் யுவர் கிராஜுவேஷன் ஆர் போஸ்ட் கிராஜுவேட் வாட் எவர் இட் இஸ் ஈவன் பிஹெச்டி ஆல்சோ யூ ஆர் டூயிங், யூ ஷுட் பி ஓப்பன் மைண்டட். இந்த மைண்ட் செட் மட்டும் ரிமூவ் பண்ணிருங்க. யூ லாட் ஆஃப் என்ன ஏரியா டு வெஞ்சர், வி ஆர் நாட் யூட்டிலைசிங் இட் ப்ராப்பர்லி. தட்ஸ் வாட் மை ஃபீலிங், இன்னர் ஃபீலிங். நான் இனி நானுமே ஒண்ணுமே சாதிக்கல, ஏதோ பண்ணியிருக்கேன் அவ்வளவுதான். ஜஸ்ட் ஐ எம் ஷேரிங் தட் இனி நிறைய சாதிக்கணும், அதுக்காக தான் நான் முயற்சி பண்ணிட்டு இருக்கேன். டே டு டேல நீங்க தினமும் வாழ்க்கையில வர சிச்சுவேஷன்ல நீங்க கம் அக்ராஸ் பண்றத புரிஞ்சுக்கோங்க. எதுக்கு சொல்றாங்க, ஏன் சொல்றாங்க, ஏதோ ஒரு விஷயம். நம்ம பிரின்சிபால் சார் ரொம்ப நல்லா சொன்னேன், மன் கி பாத்னு சொல்லிட்டு நம்ம பிரைம் மினிஸ்டர் பேசினது பத்தி. ஏன் இதை சொன்னா, இந்த விஷயங்கள் எல்லாம் நம்ம கிராப் பண்ணோம். அவர் இஸ் டாக்கிங் அபவுட் அவர் மேக் இன் இந்தியா, மேக் இன் இந்தியா, அதாவது இந்திய சுதேசி ப்ராடக்ட்ஸ் வாங்குங்க, பயன்படுத்துங்க. அதுதான் திஸ் ஆர் ஆல் தி என்ன சொல்றது, நம்மளுக்கு நம்ம ஜென்ரேஷன், அதாவது நம்ம வர ஜென்ரேஷனுக்கு ஒரு ஊன்றுகோலா இருக்கும், ஒரு நம்பிக்கை தன்னம்பிக்கையா இருக்கும். அதுக்குதான் அந்த மன் கி பாத் இந்த மாதிரி இன்னோவேஷன் கவுன்சில் எல்லாம் ஃபார்ம் பண்ணி ஸ்டூடெண்ட்ஸ்க்கு அதை இது பண்ண சொல்றாங்க. எங்க காலத்துல நாங்க படிக்கும் போது வி ஹேட் என்னன்னா, இந்த மாதிரி இன்ஸ்டிடியூஷனல் விசிட், இண்டஸ்ட்ரியல் விசிட்னு சொல்லிட்டு நாங்க போயிருக்கோம். பட் வி டோன்ட் ஹாவ் எக்ஸ்போஷர் ஆஃப் எக்ஸ்பர்ட் ஆர் எனிதிங், எனிபடி லைக் சம் பீப்புள் இன் திஸ் பர்டிகுலர் ஃபீல்டு. அந்த மாதிரி எக்ஸ்பர்டைஸ் நம்மளுக்கு அவங்க எக்ஸ்பீரியன்ஸ் ஷேர் பண்றதுக்கு அப்ப இல்லை. பட் யூ பீப்புள் ஆர் வெரி லக்கி, அண்ட் நவ் த காலேஜ் அண்ட் த டிபார்ட்மெண்ட் அண்ட் த மேனேஜ்மெண்ட் தே ஆர் வெரி வெரி பிளான்ட் அண்ட் ஹவு டு கிவ் பெஸ்ட் டு அவர் ஸ்டூடெண்ட். தட் இஸ் வாட் ஹேப்பனிங் நவ். ஓகே, எனி ஹவ் ஐ வில் கம் பேக் டு மை திஸ் ஒன். இந்த மாதிரி வந்தபோது எனக்கு அப்பதான் தோணுச்சு, இந்த மாதிரி ஓகே நம்மளாலையும் பண்ண முடியுங்கிற ஒரு விஷயம் என்னன்னா, நம்ம ப்ராடக்டை ஒரு கம்பெனிக்காக அதை ப்ரொமோட் பண்றோம். நம்ம ஏன் நம்மளோட பிராண்ட்ல நம்ம ப்ராடக்டை நம்ம ஏன் ப்ரொமோட் பண்ணக்கூடாதுங்கிற கான்ஃபிடன்ஸ் லெவல் அப்பதான் எனக்கு வந்துச்சு. திஸ் இஸ் வாட் ஐ எம் டெல்லிங். எந்த இடத்துல எப்போ வரும் நம்மளுக்கு தெரியாதானா வரும், அதுக்காக டைம் காத்துட்டுக்கணும். ஆனா முழு முயற்சி எடுத்துக்கிட்டே இருக்கணும். அதுக்காக நம்ம வந்துரும் வரும் வெயிட் பண்ணிட்டு இருக்கக்கூடாது, நம்ம தான் போகணும். அப்பதான் கிடைக்கும், போனாதான் கிடைக்கும், கிடைக்காது. அப்ப எடுத்தது தான் இந்த கேலியன் ஃபார்மான் சொல்லிட்டு 2009 ஐ ஸ்டார்டட் மை ஓன் மார்க்கெட்டிங் கம்பெனி ஹேவிங் மை ஓன் பிராண்ட் நேம், என்னோட ஓன் பிராண்ட் நேம் அதை வச்சு ப்ரொமோட் பண்ண போனேன். பட் இனிஷியலி ஐ ஹேட் அ லாட் ஆஃப் ப்ராப்ளம்ஸ், எஸ்பெஷலி ஐ வாஸ் ரைட்லி டெல்லிங் டு யூ, ஃபைனான்ஸ், நோ இன்ஃப்ராஸ்ட்ரக்சர், நோபடி இஸ் தேர் டு கைட் மீ. இப்படி ஆயிடுச்சுன்னா என்ன பண்றதுன்னு தெரியாது, அப்படி ஆயிடுச்சுன்னா என்ன தெரியாது. யூ ஷுட் பி டேக்கிங் எ வெரி கால்குலேட்டிவ் ரிஸ்க். That's what I'm trying to say this. Because whenever you take a decision, no, for example, you know, UG முடிச்சுட்டு பிஜி பண்ணலாம் அப்படின்னு ஒரு ஐடியா இருக்கும். ஸோ பிஜி முடிச்சவங்க ஓகே பிஹெச்டி பண்ணலாமா இல்லை வேலைக்கு போகலாமா ஏதாவது பண்ணலாமான்னு சொல்லிட்டு ஒரு ஐடியா இருக்கும், மைண்ட் ஒரு குழப்பமா இருக்கும். அந்த டைம்ல நீங்க அந்த டிசிஷனை நீங்க கரெக்டாக எடுக்கணும். அந்த டிசிஷன் ஏன்னா சம்டைம்ஸ் நம்ம பேரண்ட்ஸ்னால தே ஆர் அன்ஏபிள் டு மீட் அவுட் அவர் எக்ஸ்பென்சஸ் ஃபார் ஹையர் எஜுகேஷன் அண்ட் எனிதிங் லைக் தட். அப்படிங்கும் போது நம்ம என்ன பண்ணணுங்கிறத நம்ம தான் யோசிக்கணும். அது இட்ஸ் அப் டு யூ, அப் டு வி, அப் டு யூ பீப்புள் டு டிசைட் வெதர் டு கோ ஃபார் ஹையர் ஸ்டடிஸ். பிகாஸ் ஆஃப் கோயிங் டு ஹையர் ஸ்டடிஸ் என்னோட பேரண்ட்ஸ் என்ன இது பண்ணிடுவாங்களா, மேனேஜ் பண்ணிடுறாங்களா ஃபைனான்சியலா, அப்படிங்கிறத நீங்க தான் யோசிக்கணும். அந்த இடத்துல தான் நீங்க யூ ஷுட் டேக் எவ்ரி திங் இன் அ கால்குலேட்டிவ் மேனர். எல்லாமே கால்குலேஷன் தான், இட்ஸ் ஆல் அபவுட் கால்குலேஷன். உடனே நினைச்ச கூடாது ஓகே நான் உடனே நான் யூஜி முடிச்சுட்டு நான் வேலைக்கு போறேன், அப்படி கிடையாது. It's how to the, according to the circumstance we have to plan. அப்புறம் ஆரம்பிச்சப்போ I had a problem having finance problem. Very main major problem I had initially was finance. பணம் ரொம்ப கஷ்டம். அப்ப என்ன பண்றதுன்னு தெரியல. அப்ப ஐ வாஸ் அப்ரோச்சிங் பேங்க்ஸ், ரெண்டு மூணு பேங்க் போய் அப்ரோச் பண்ணேன். அப்ப அவங்க சொன்னாங்க சார் அப்படி இல்லை, இப்போ யூ வாண்ட் அது ஷூரிட்டி என்னென்னமோ கேட்கறாங்க. அதெல்லாம் எப்படி நம்ம இது பண்றதுங்கிறது தெரியல. கைடன்ஸ் இருக்கணும் இல்லையா, somebody should be guiding here. Nobody is there. அப்ப நான் போனேன். அப்ப மறுபடியும் கீப் ஆன் ரிப்பீட்டிங் தி, அதாவது விசிட்டிங் தி பேங்க் ஒன்ஸ் அகெயின், பர்டிகுலர்லி பர்டிகுலர் பேங்க் போய் நான் அப்ரோச் பண்ணப்ப அவங்க ஓகே லாஸ்ட் என் நம்பர் ஆஃப் ட்ரைஸ் ஐ காட் அன் அப்ரூவல் ஆஃப் மை மணி, தட் இஸ் லோன். ஆஃப்டர் தட் ஐ ஸ்டார்டட் திஸ் கேலியன் ஃபார்மா. ஓ 2 இயர்ஸ், 2009 ஆரம்பிச்சு, பட் ஐ டுக் மீ 2017 டு ஸ்டார்ட் மை மேனுஃபேக்சரிங். இந்த இடப்பட்ட காலத்துல நான் சில விஷயங்கள் எல்லாம் ரொம்ப அதாவது கஷ்டப்பட்டேன், நிறைய கஷ்டப்பட்டேன். ஏன்னா ஆஃப்டர் என்ட்ரிங் இன் டு மை வெஞ்சர், நியூ வெஞ்சர் ஆஃப் மார்க்கெட்டிங் நியூ ப்ராடக்ட்ஸ், ஒரு பீரியட் ஆஃப் டைம்ல எனக்கு என்ன தோணுச்சுன்னா, நம்ம ஏன் நம்ம ப்ராடக்ட் நம்மளே மேனுஃபேக்சர் பண்ணக்கூடாது.
அதுதான் தோணுச்சு. இதுதான் ஸ்டெப் பை ஸ்டெப்பா தான் நம்ம போறோம் சொல்றதுக்கு காரணம் இதுதான், லைன் பை லைனா தான் போகணும். அப்ப என்ன பண்ணனா 2009 ஆரம்பிச்சுட்டு ஒரு 2004 அந்த டைம்ல தான் எனக்கு தோணுச்சு, சாரி 14 தான் எனக்கு தோணுச்சு எப்படி போகலாம் மேனுஃபேக்சரிங் போகலாம். அதுக்கு தான் வாட் ஐ டிட் நோ ஐ என்டர் இன் டு மேனுஃபேக்சரிங். யூ சி மை டியர் ஃப்ரெண்ட்ஸ், ஹியர் ஐ எம் லைக் டு சே தட் மார்க்கெட்டிங், ஐ ஆம் அ மார்க்கெட்டிங், பேசிக்கலி அ மார்க்கெட்டிங் பர்சன். ஐ டோன்ட் நோ ஏபிசி அபவுட் மேனுஃபேக்சரிங், பட் ஐ வாண்ட் டு ஷிஃப்ட் ஃப்ரம் தி ஹியர் ஃப்ரம் மார்க்கெட்டிங் டு மேனுஃபேக்சரிங் ஷிஃப்ட் பண்றேன். இப்போ இதுதான் சொல்றது அந்த கால்குலேட்டிவ் ரிஸ்க் விச் ஷுட் நாட் பேர்டன் யூ இன் யுவர் டிபெண்டன்ஸ். இஃப் யூ ஆர் மேரிட் ஆஃப்டர் தட் யூ ஆர் கோயிங் டு டேக் யர் கால் டிபெண்டன்ஸ் லைக் வைஃப், குழந்தைகள், இவங்களெல்லாம் வந்து அந்த ரிஸ்க் ஃபேக்டர் என்ன பண்ண போகுதுங்கிறது தான் நம்ம பார்க்கணும் மெயினாக. இப்போ நான் ஒரு ஷிஃப்ட் பண்றேன் மார்க்கெட்டிங்ல இருந்து மேனுஃபேக்சரிங் ஷிஃப்ட் பண்றேன், இட்ஸ் என்டையர்லி டிஃப்ரெண்ட் டிபார்ட்மெண்ட். அப்போ நான் என்ன பண்ணணும், அதுக்கு நான் முதல் வேலை பண்ணது வந்து இந்த மேனுஃபேக்சரிங் நான் தெரிஞ்சாதான் அன்டில் ஆர் அதர்வைஸ் ஐ நோ இன் அண்ட் அவுட் ஆஃப் அபவுட் மேனுஃபேக்சரிங், தென் ஒன்லி ஐ கேன் வெஞ்சர் இன் டு திஸ் மேனுஃபேக்சரிங் ஃபீல்டு. அப்போ என்ன பண்ணேன்னா, ஐ வாஸ் டாக்கிங் டு மை ஃப்ரெண்ட்ஸ், எக்ஸ்பீரியன்ஸ் ஃப்ரெண்ட்ஸ், எக்ஸ்பர்டைஸ், அவங்க கிட்ட கேட்டேன் என்ன பண்ணானா. அப்போ தே டோல் மீ, தே அட்வைஸ் மீ. இதுதான் நான் சொல்றேன், சரௌண்டிங் பீப்புள், வி பீப்புள், நம்ம கிட்ட சுத்தி இருக்கவங்க தான் நம்மளுக்கு பலம், நம்மளுக்கு எதுவும் இல்லைன்னு நினைச்சிடாதீங்க. நம்ம கிட்ட இருக்கிறவங்க எவ்ரி ஈச் அண்ட் எவ்ரிபடி ஆஃப் அஸ் ஆஃப் வித் யூ வித்இன் யூ வித் யூ அவங்க தான் ரொம்ப இம்பார்ட்டன். ஏன்னா தே வில் கிவ் யூ ஐடியாஸ், தே வில் கிவ் யூ ஹவு டு கோ அபவுட், ஹவு டு டேக் எ கால். அப்படி பண்ணது தான் இந்த மேனுஃபேக்சரிங். அப்போ தான் என்னோட மேனுஃபேக்சரிங் ஃப்ரெண்ட் என்ன சொன்னார், யூ கம் அண்ட் ஒர்க் வித் மீ ஃபார் 2 இயர்ஸ், this is what will happen for you, each and everybody, but you select your field. It's not that pharmaceutical industry dhaan kedaiyadhu, endha field vena neenga endha vena, IT department, IT field ah irukalam, maybe hospitality, maybe engineering field, edhu arundhalum seri, ana ungalku onnum theriyala nu mathram nenachikadhinga. It's all with you people, ena unga kutta sutti irukavanga ellarume nalladhu pannuvaanga, avanga kitta neenga vandu idea kettu appadi ponadhu dhaan indha manufacturing. I worked, my dear friend, I worked for 2 years in manufacturing sector. அங்க வந்து ஐ கெயின் நாலேஜ் அபவுட் வாட் இஸ் மேனுஃபேக்சரிங். ஏன்னா மார்க்கெட்டிங் பண்றதே ஒரு பொருள் வந்துன்னா அதை வந்து வி கேன் மார்க்கெட்ல எனிபடி கேன் மார்க்கெட், பட் மேனுஃபேக்சரிங் யூ ஹாவ் லாட் ஆஃப் சேலஞ்சஸ் யூ ஹாவ் டு ஃபேஸ். யூ சி இட்ஸ் மேனுஃபேக்சரிங் எ மெடிசன் அண்ட் யூ ஆர் கோயிங் டு சப்ளை இட் டு தி பப்ளிக். யூ சி ஹவு மச் ரிஸ்க் ஃபேக்டர் இன்வால்வ். இந்த ரிஸ்க் ஃபேக்டர் எல்லாத்தையும் நம்ம ஓவர் கம் பண்ணணும்னா வி ஹாவ் டு பி அன் தட் ஃபீல்ட். 2 இயர்ஸ் ஐ ஒர்க் தேர் அண்ட் ஆஃப்டர் ஒர்க்கிங் தட் அங்கிருந்து கெயின் பண்ண நாலேஜை வச்சு பேஸ் பண்ணி தான் அப்புறம் ஐ அப்ளைட் ஃபார் தி லைசன்ஸ் ஃபார் கெட்டிங் தி அப்ரூவல் டு ஹாவ் அ மேனுஃபேக்சரிங் யூனிட். தி சேம் ப்ராப்ளம் ஐ ஃபேஸ்ட் டியூரிங் மை ஃபர்ஸ்ட் வெஞ்சர் தட் மை மார்க்கெட்டிங் கம்பெனி, தி சேம் ப்ராப்ளம் ஐ ஃபேஸ்ட் ஹியர். லாட் ஆஃப் டீச்சிங் ப்ராப்ளம்ஸ் ஐ ஹேட் பிகாஸ் ஆர் ரெக்ரூட்மெண்ட் ஆஃப் பீப்புள், ப்ராப்பர் பீப்புள், அதாவது அந்த அசைன்மெண்ட்டுக்கு அவங்க தான் ப்ராப்பராக இருக்கணுமா, அவங்க ஃபார்மசிஸ்ட்டு, ஹவுஸ் கீப்பிங், வாட் எவர் இட் இஸ், ப்ரொக்யூரிங் ஆஃப் ரா மெட்டீரியல்ஸ், இந்த மாதிரி நிறைய டீச்சிங் ப்ராப்ளம் ஃபேஸ்ட். ஃபார் தட் ஆல்சோ ஐ ஹேட் அ குட் ஃப்ரெண்ட்ஸ் இன் தட் பர்டிகுலர் டிபார்ட்மெண்ட், தட் இஸ் இன் த பர்டிகுலர் ஃபீல்ட். அவங்க கிட்ட இருந்து கிடைச்ச அனுபவத்தை வச்சு தான் ஐ ஸ்டார்டட். பிஃபோர் தட் ஐ ஹேட் அ 2 இயர்ஸ் ஆஃப் மேனுஃபேக்சரிங் எக்ஸ்பீரியன்ஸ். இப்போ வந்து அதை வச்சு ஐ ஸ்டார்டட் மை ஓன் மேனுஃபேக்சரிங் கம்பெனி. நவ் ஐ ஆம் ஆப்ரேட்டிங் மை மேனுஃபேக்சரிங் இன் கேரளா, கர்நாடகா அண்ட் தமிழ்நாடு, தட் இஸ் த்ரீ ஸ்டேட். ஐ எம் பிளானிங் டு எக்ஸ்பேண்ட் ஃபர்தர் ஆந்திர பிரதேஷ் அண்ட் அதர் ஸ்டேட்ஸ் ஆல்சோ. அட் ப்ரெசென்ட் வி ஹாவ் பீப்புள் அரௌண்ட் ஒரு 12 to 15 பீப்புள்ஸ் ஆர் தேர் வித் மீ. அவுட் ஆஃப் தட் 5 பீப்புள் இன் மார்க்கெட்டிங் அண்ட் தி ரிமைனிங் 10 இன் தி மேனுஃபேக்சரிங் செக்டர். ஸோ திஸ் ஆர் ஆல் தி ஃபியூ திங்ஸ் வாட் ஐ எக்ஸ்பீரியன்ஸ் இன் மை லைஃப் டைம் பிஃபோர். இன்னைக்கு முன்னாடி உங்க முன்னாடி நான் வந்து பேசுறேன்னா ஐ நாட் நாட் டன் அச்சீவ் நத்திங், பட் ஐ ஆம் ப்ரவுட் டு சே தட் ஐ ஹவ் கெயின்ட் சம்திங் அவுட் ஆஃப் மை எக்ஸ்பீரியன்ஸ், out of my friends and everybody that made me here to talk in front of you. I think so I have completed my session, sir. If at all, thank you for your patient listening. Have any clarification, any doubts, please raise your questions. Thank you. Yeah, thank you, Mr. Balaji. So let us hear from the students or any other faculty members for their any queries or there anything, so that we can just wait for that.
So anyone? Okay, I think one of the, can you post your email ID so sometimes the students or any faculty member can contact you for further any help or anything, any guidance. So I think yes. You to post your email ID and contact details so that it will be helpful for everyone to contact you for any guidance. I think, yeah, you can post in the chat box. Yes, definitely. Also, I have posted the feedback link in the group so that the chat box, can you just, anyone can fill the feedback and you can post it. Yeah. So, further, I think those who needed, well, you can post in the chat box your mail ID. Yeah, I'll definitely post it, sir. Definitely, sir. Okay. Thank you very much, sir. Thank you. Now I'm on the end of the session. Now I call upon Dr. P. Sumathi, Assistant Professor of Botany, to deliver a vote of thanks. Ma'am, over to Dr. Sumathi, ma'am. Yes, ma'am. Yes, ma'am. And the successful completion of the orientation session. Program solving guidelines. The focus of the presentation and the year. Currently organized by the Innovation Council. First of all, I am very grateful to thank our most esteemed president, Dr. M. R. Sunil, for helping us be the pillar of success. I would like to ask. Ma'am, thank you so much for your kind welcome, sorry, vote of thanks. And I hope the participants might be benefited or might be getting inspirations on this great talk by Mr. Balaji. And we hope Mr. Balaji will
support us in further endeavor. We are going to sign an MOU with him, which is Gallium Pharmaceutical, soon. We will be keep in touch, and Balaji might be guiding us in our future for our students also. And already few of our students went for a project summer trainings in his pharmaceutical company, and in future also we are looking for it, and to motivate our students for their new innovations and idea. Thank you so much. Thank you for everyone participating and spent your valuable time, and I hopeful this will be useful for you. Thank you once again, and have a good evening to 100%. Thank you. Thank you, Balaji. Thank you, sir. Thank you. Thank you, Balaji, sir. So nice, sharing your experience.